ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வீடியோ எனக்கு நல்லா சப்போர்ட் கிடைச்சது உங்கள் மூலிமா. ஸோ கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். அப்புறம் இன்றைக்கி என்னென்னு பிளான் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம போக போகிறது வந்து தடா ஃபால்ஸ். அரௌண்ட் இங்கேருந்து வந்து 130 கிலோமீட்டர் சொல்லி காட்டுது. நம்ம நடுவில் ஒரு பிரேக் எடுப்போம் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ நம்ம டிரைவேல பேசுவோம். இப்போது டைம் மணி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 o'clock ஆகுது, 9 மணி ஆக போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் 8:50. ஸோ இப்போ ஆரம்பிப்போம், ஆல்ரெடி டூ லேட். ஸோ நம்ம டிரைவேல பேசிட்டே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் நான் முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகிறேன். எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்கணுமோ அவ்வளோ ஷார்ட்டாக முடிக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ரைடு ஆரம்பிப்போம். ஓகே. ஸோ ஃபைனலி ரைடு ஆரம்பிக்க போகிறோம். பிஃபோர் தட் சேஃப்டி ஃபஸ்ட். க்ளவுஸ்லாம் போட்டுப்போம், ஹெல்மெட்லாம் போட்டாச்சு. ஆரம்பிக்க போகிறோம். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கிறேன். நான் பார்ட் 1 பார்ட் 2 வைஸில் போடுறேன். மேபி பார்ட் 3 வரும், மந்த் 3ல் பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக போடுறேன். ஏன்னா வீடியோ ஷார்ட் 5 minutesல முடிக்கிற மாதிரி நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ கிளம்புறோம், க்ளவுஸ்லாம் போட்டாச்சு, வண்டி எடுக்கிறோம், கிளம்புறோம். இப்போ கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து பைபாஸில் இருக்கும். ஸ்டில் 120 கிலோமீட்டருக்கு ரீச் ஆகிறதுக்கு. தடாக்கு போயிட்டுருக்கோம். ஸோ ஆந்திரா தடா வந்து ஆந்திராவில் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம் என்னென்னலாம் இடம் இருக்குது, எத்தனை வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. மெயின் பர்பஸ் வாட்டர் ஃபால்ஸ். நான் அங்கே கிளியராக போய்ட்டு உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 9:30 ஆகுது. இன்னும் 2.5 hours இருக்குது அங்கே ரீச் ஆகிறதுக்கு. ரோடெலாம் க்ளீனாக இருக்குது. நீங்கள் பைபாஸ் தான் பிடிச்சி ஆகணும். ஆல்மோஸ்ட் பைபாஸில் போயிட்டு தான் வந்து தடா உள்ளே என்ட்ரி ஆன உடனே, அந்த ஆந்திரா ரீஜன் நீங்கள் தடா உள்ளே என்ட்ரி ஆன உடனே உங்களுக்கு வந்து வில்லேஜ் தான் இருக்கும் ஃபுல்லாக. அந்த வில்லேஜை தாண்டி நீங்கள் உள்ளே போனால் தான் வந்து அந்த தடா ஃபால்ஸே வரும். ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கும். நான் லாஸ்ட்டாக எப்போ போனேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னோடய காலேஜ் லைஃப்பில் ஆல்மோஸ்ட்டு ரொம்ப நிறைய வருஷம் ஆயிடுச்சு. இப்போ போய் பார்ப்போம் எந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் உள்ளே இருக்குது, என்ன நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. எந்த இதுவுமே இல்லாமல் போகிறோம். எப்படி நான் காலேஜ் படிக்கும் போது போனேனோ அதே மாதிரி போகிறேன். இந்த வாட்டியை போய் பார்ப்பேன். எந்த மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எது எடுத்துகிட்டு போகணுன்னு. ஸோ நான் வீடியோ கட் பண்ணுறேன். இப்போ தடாக்கு உள்ளே ரீச் ஆகிட்டு நான் கேமரா ஆன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரீச் ஆயாச்சு. இப்போ எத்தனை கிலோமீட்டர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் 12 kilometers இருக்குதுன்னு சொல்லி காட்டுது. நம்ம கிராமத்தில் இருக்கோம், நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த ஒரு கிராமத்து ஃபீல். எதிரில் ஒரு ட்ரிபிள்ஸ் வேறு போயிட்டுருக்காங்க. ஹார்ன் கண்டினியூஸாக அடிச்சிட்ருக்காங்க. பொறுமையாக சேஃபாக போகணும். ஏன்னா பாருங்கள், ஃபுல்லாக ஆடு தான். ஃப்ரண்ட்டில் வேறு ஒரு ஆடு கூட்டம் போயிட்டுருக்கு. அந்த வில்லேஜ் உள்ளே நம்ம என்டர் ஆன உடனே அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு ஸ்மெல், நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே புரியும். நிறைய பேர் இங்கே போயிருப்பீங்க தடாக்கு. நிறைய பேர் மேபி புதுசாக போகிறவங்களும் இருக்கலாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இங்கேருந்து இந்த வியூ பாருங்கள். நான் கட் பண்ணலான்னு பார்த்தேன், ஸ்பீட் பிரேக்கர். சேஃபாக போகணும், ஸ்பீடாக ஓட்டினா கொஞ்சம் சேஃப் கிடையாது. ஸ்டில் நமக்கு வந்து இங்கே இந்த வீடியோ நான் கட் பண்ணாமல் காட்டுற ஒரே ரீசன் வந்து இந்த வியூ தான். இந்த ஒரு சீனரி செம்மையாக இருக்குது. எல்லாருக்குமே காட்டணும்னு சொல்லி நான் விருப்பப்பட்டேன். ஸோ இப்போ டைம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 11:15 ஆகுது. காமிச்ச டைமை விட நம்ம சீக்கிரமாக வந்து சேர்ந்துட்டோம். கொஞ்சம் விரட்டி ஓட்டினதுனால வண்டியை என்னையாக சேஃபாக ட்ரைவ் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ நான் கட் பண்ணுறேன், இதோட கேமரா கட் பண்ணுறேன். நான் என்ட்ரன்ஸில் போயிட்டு உங்களுக்கு தடாவோட என்ட்ரன்ஸோட கம்ப்ளீட் வியூ காட்டுறேன். ஸோ என்னையாக நம்ம சேஃப்டியாக ஓட்டணும். இங்கே நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லாம் இருக்குது. என்னையாக நான் வீடியோ கட் பண்ணுறேன், உங்களுக்கு நான் தடா என்ட்ரன்ஸ் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. ஓகே, உள்ளே வந்தாச்சு. வெல்கம்ஸ் டு உப்பலமடுகு வாட்டர் ஃபால் போட்டிருக்கு. இந்த வழியாக தான் உள்ளே போகணும். இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இதுதான் அந்த பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜ் கிராஸ் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். 2 சைட்லேயும் தண்ணி இருக்குது. அந்த வாட்டர் ஃபாலோட தண்ணி அப்படி இங்கே ட்ராவல் ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு ரீச் பண்ணிவிட்டு டூ வீலர் कितना भाई? हाँ ना टोकन है। हाँ टोकन ले लो, टोकन ले लो। चेक करना है क्या? रुपये में क्या क्या है? रुपये में अंदर है वाटर बॉटल, कपड़ा है, ये क्या है? ओके. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி நம்ம ரீச் பண்ணிட்டோம். தடா பார்க்கிங்கில் இருக்கும். ஆல்மோஸ்ட் இங்கே செக் பண்ணிட்டுருக்காங்க. எதுவுமே அலோடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சிகரெட்ஸ், அதுக்கப்புறம் ஆல்கஹால்ஸ் எதுவுமே அலோடு இல்லைன்றாங்க. ஸோ இதுதான் பேக்லாம் செக் பண்ணுறாங்க. அவங்களும் எல்லாமே எடுத்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு அனுப்புகிறாங்க.
ஸோ இப்போ நம்ம பைக் பார்க் பண்ணிட்டு உள்ளே போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேக்லாம் செக் பண்ணியாச்சு. ஸோ இது வழியாக நம்ம இன்னும் 4 கிலோமீட்டர் போகணும். 4 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் தான் பைக் பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே போய்ட்டு கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் எல்லாமே கோட் பண்ணியிருக்காங்க அவங்களே, நான் சொல்லவே வேணாம். ஸோ இதை செக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ப்ரைஸ் ஃபேர். இப்போ நம்ம உள்ளே போவோம். ஓகே, இதுதான் வந்து அங்கேருந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 4 கிலோமீட்டர் ட்ராவல் உள்ளே நம்ம ட்ராவல் பண்ணோன்னு. இந்த ரோடு தான் அது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ட்ரைவ் பண்ண ரொம்ப கஷ்டம். அதாவது ரோடு வந்து ஒரே அப்ஸ் அண்ட் டவுனாக இருக்குது. சின்ன கல் பெரிய கல்லுன்னு சொல்லிட்டு ரோடு ஃபுல்லாக ஒரே கல்லாக இருக்குது. டயர் கண்டிப்பாக ஸ்லிப் ஆகும். அது கொஞ்சம் பார்த்து நம்ம சேஃப்டியாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ இதோ நான் கட் பண்ணுறேன். பைக் பார்க்கிங் உள்ளே போயிட்டு நான் கேமரா ஆன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபைனலி வந்துவிட்டோம். இது இங்கே தான் பைக் பார்க்கிங். இங்கே தான் பைக் பார்க் பண்ணிவிட்டு நம்ம இது வரை தான் உள்ளே போகணும். அங்கே ஒரு சின்ன பிரிட்ஜ் மாதிரி இருக்கும். இங்கே போர்ட் மென்ஷன் இருக்குது. இந்த பிரிட்ஜ் தான் உள்ளே போகணும். ஸோ இனியா ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட வீடியோ கட் பண்ணுறேன். ரொம்ப பெருசாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். பார்ட் 2ல் சந்திப்போம். பார்ட் 2ல் நான் உங்களுக்கு உள்ளே போயிட்டு எல்லா வாட்டர் ஃபால்ஸுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். என்னெல்லாம் நடந்துச்சு எல்லாமே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கண்டிப்பாக சந்திப்போம். கீப் வாட்சிங், வெயிட் ஃபார் மை நெக்ஸ்ட் வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.